வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் ஸ்வராஜ் 704 FE டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்பை அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 704 FE டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் ரெண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் 100% ரீடேட் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. பேக் டயர் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 30 பேக் டயர் ஃபுல் டயர் ரீடேடுங்க. அதேமாதிரி 100% இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 48 HP பவர் கொண்ட வண்டிங்க. PTO 5 பார்ட்டி அட்மாஸ்பியரில் எங்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்டு தரமான கண்டிஷனுங்க. புது பேட்டரிங்க. அது பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி அருகே உள்ள குமரகவுண்டனூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 704 FE டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நெல் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 704 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.